2025 வருஷம் உங்கள் கடை ஆஃபரை பார்த்து மிரண்டு இருக்கேன் சார். அப்போது இந்த வருஷம் என்ன சார் பண்ண போகிறீங்க அப்படின்னா, எப்பவுமே நம்ம கடையில் இதை வாங்கினா அது ஃப்ரீ, ஒரு கிஃப்ட்டு சொல்கிறோம் இல்லையா. இந்த வாட்டி 2025 என்ன கிஃப்ட்டு தெரியுமா? நீங்கள் வாங்குகிற பொருளே கிஃப்ட்டு தான். அப்போ பணம் தர வேணாமா சொல்லிட்டு ஃப்ரீயாலாம் கேட்கக்கூடாது. பணம் இருக்குது, கம்மியாக இருக்குது. எவ்வளோன்னா ஒரு ஃப்ரிட்ஜு. இது என்ன வேலைன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. 2025 ஜனவரியில் வாங்குகிற கஸ்டமருக்கு லிமிட்டட் ஸ்டாக்கு தான். வெறும் 14,999 ரூபாய்க்கு தரோம். ஜஸ்ட் விசிட் கேட்போம்.